மாதாஜி தீபாவளிக்கு ஒரு ஸ்லோகம் வேணா எடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்னைக்கு கிருஷ்ணருக்கு விசேஷம். ஒரே ஒரு ஸ்லோகம் வேணா எடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி தீபாவளிக்கு ஒரு ஸ்லோகம் வேணா எடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்லைன்ல வரதுக்கு கஷ்டமா இருக்கும் மாதாஜி. ஒரே அன்னைக்கு ஒரு ஸ்லோகம் வேணா எடுங்க. காலங்காத்தால எல்லாம் வரிசையா குளிக்கிறதுலயே சரியா இருக்கும் நேரம். அப்போ காலையில நம்ம சீக்கிரம் குளிப்போம், மற்றவங்க எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி ஆகணும். மாதாஜி ஒரே ஒரு ஸ்லோகம் மாத்திரமே எடுக்கலாம். நோ இஷ்யூஸ். ஒரு 20 நிமிஷம் கிளாஸ் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ண. சரிங்களா? அன்னைக்கு ஷார்ட் பாகவதம் இருக்கா மாதாஜி? 5:30க்கு திங்கட்கிழமை இருக்கும். எந்த கிளாஸுமே கேன்சல் பண்ண வேண்டாம். அட்டென்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உட்காந்து இதுல பாத்துக்கோ. ஸோ யாருக்கெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்க வந்து அட்டென்ட் பண்ணுங்க. சரிங்களா? 4-5 பேர் இருந்தா கூட நோ இஷ்யூஸ். மத்தியானம் சாயங்காலம் கிளாஸஸ் எல்லாமே நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். காலையில கேட்கணும் நம்ம இல்லையா? அந்த பிரம்ம முகூர்த்தத்துல கேட்கக்கூடியதெல்லாம் எதையுமே நிறுத்த வேண்டாம். அதுவும் நம்ம பகவானை பத்தி தானே பேச போறோம். தீபாவளி இஸ் ரிலேட்டட் டு நற்சதுர்த்தி வந்து கிருஷ்ணருடைய தானே. அதனால அவரை பத்தி நம்ம அவருடைய லீலைகளை பத்தி பேசுறது இன்னும் ரொம்ப நல்லது. ஆக்சுவலி எடுக்கிறவங்களுக்கு தான் டைம் இருக்காது. கேட்கறவங்க நீங்க வந்து காதுல போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க அன்னைக்கு வாசிக்க கூட வேண்டாம். அவங்க வந்து டீச்சர்ஸே வாசிச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? ஜஸ்ட் பி எ லிசனர். பாடலாமா? ஹரே கிருஷ்ணா. நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோ லோகலாதவமானம் பராம்ரேஷ்டமத்யந்ததோ த்ருதகோப்யா ருதந்தம் முஹுர்நேத்ராயுக்மம் ருஜந்தம் கராம்போஜயுக்மேன ஷாட்டங்கநேத்ரம் முஹுஷ்வாசகம்பாத்ரிரேகாங்ககந்தா வேதக்ரைவம் தாமோதரம் பக்திபதாம் இதிக்ரேஸ்வலீலாவித் ஆனந்தகுண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் அக்யாபயந்தம் தளீயேசிதக்னேஷு பக்தைர்ஜிதத்வம் புனः பிரேமதஸ்தம் சதாவ்ருதி வந்தே வரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம் வா ந சான்யம் அபேஹம் வரணேன் न चान्यं वृणेऽहं वरितात् अपीहा इदं ते मुपूर्णात् गोपालबाला सदा मे मनस्या अविराटां किमन्यै इदं ते मुहाम्बोजम् अत्यन्तनीलैः घृतं कुण्डलैः स्निग्ध रक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बारक्तादरं मे मनस्याविराष्टम् अलं लक्षलाभै नमो देव दामोदर अनन्त विष्णो प्रसीद प्रभो दुःखजलाब्धिमग्नम् कृपा दृष्टिवृष्याति दीनं वदानो ग्रहाणे क्षमामज्ञं यदाक्षिदृष्ट्या कुबेरात्मजौ बध्नमूर्तैव यद्वत् त्वया मोक्षितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ
नमो ग्रहो में श्री दामोदरे का नमस्ते स्तुधाम्ने स्फुरादीप्तिदाम्ने पदीयोदरायात्य विश्वास्य धाम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्दलीलायै देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्दलीलायै देवाय तुभ्यं हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा माधव कुंज बिहारी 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 जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यशोदनन्दन व्रज जन रञ्जन यमुनधीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव
कुंज बिहारी कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वती व्यासं पूजयामुदीरये ततो जयमुदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु अभद्रेषु नित्यां भागवत सेवया नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भगवति भगवद्य उत्तमश्लोके भक्ति भवते नैस्तिके ரீடிங் ஃப்ரம் பாகவதம் 62வது ஸ்லோகம் பிரேமா மாதாஜி வாசிங்க. ஒரு நிமிஷம் இருங்க, பேஜ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாய்ஸ் கம்மியா கேக்குது. வாய்ஸ் கம்மியா கேக்குதுங்களா? ஃபுல்லா வச்சிருக்கேனே மாதாஜி. ஓரளவுக்கு கேக்குது மாதாஜி, ரொம்ப இல்ல. கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தான் கேக்குது. ஓரளவுக்கு கேக்குது. ஃபுல்லாவே வச்சிருக்கேன். நல்லதா கேக்குது. 62. மாதாஜி அவங்களால படிக்கிறேன் மாதாஜி, படிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கையை உயர்த்திருக்காங்க, படிக்கட்டும். பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சாங்க, முடிஞ்சா படிக்க சொல்லிருங்க. ஓகே, படிக்கட்டும். ममैदे मनसा यत् अशाव अहमिति ब्रुवन् गृहणीया तत् पुमान् रात्तं कर्म येन पुनर्भवः. यस माताजी, ममैते मनसा यत्
असौ अहम् इति ब्रुवन् गृहिणीया तत् पुमां रत्नं கர்ம ஏன புனர்பவக. மம மனது, ஏதே எவையெல்லாம், மனசா மனதினால், யத் யத் எதுவாயினும், அசௌ அந்த, அகம் நான், இது இவ்வாறு, ப்ரூவன் ஏற்றுக்கொண்டு, கிருஹிணியாத் தன்னோடு எடுத்துக்கொள்கிறான், தத அந்த, பூமான் உயிர், ராத்தம் நிறைவான, கர்ம செயல், ஏன எதனால், ஏன புனக மீண்டும், பலக பௌதிக தோற்றம். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். உயிர் எனது, உயிர் நான், இது நான், அது எனது கடமை இது ஆகையினால் இதனை நான் செய்வேன் என்னும் உடற்கருத்தின் கீழ் செயல்படுகிறான். இவை அனைத்தும் மனதில் அழுத்தமாக பதிந்திருப்பவே ஆகும். மேலும் இச்செயல்கள் அனைத்தும் தற்காலிகமானவையே ஆகும். இருந்தும் முழுமுதற் கடவுளின் கருணையினால் உயிர் அவனது மன யூகங்கள் அனைத்தையும் செயல்படுவதற்கான வாய்ப்பினை பெறுகின்றான். இவ்வாறு அவன் மற்றொரு உடலை பெறுகிறான். பொருளுரை. கருத்துடையவனாக ஒருவன் இருக்கும் வரையில் அவனது செயல்கள் அனைத்தும் அந்த அடிப்படையில் செய்யப்படுகின்றன. இதனை புரிந்து கொள்வது ஒன்றும் அத்தனை கடினமானது அல்ல. உலகில் உள்ள நாடுகள் அனைத்தும் ஒன்று மற்றொன்றை முந்துவதில் போட்டியிடுகின்றன. ஒரு மனிதன் தன் சக மனிதனை காட்டிலும் பெரியவனாக முயற்சிக்கிறான். இச்செயல்கள் அனைத்தும் நாகரீக வளர்ச்சி என்னும் பெயரால் நடைபெறுகின்றன. உடலை வசதியாக வைத்திருப்பதற்கு ஏராளமான வழிவகைகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் பூத உடல் அழிந்த பிறகு நுண்ணுடலிலேயே சுமந்து கொள்ளப்படுகின்றன. பூத உடல் அழிந்த பின்னர் அதனுள் இருக்கும் உயிரும் அழிவும் என்பது உண்மையன்று இவ்வுலகில் உள்ள ஏராளமான சிறந்த தத்துவ ஞானிகளும் ஆசிரியர்களும் உடல் அழிந்த பின்னர் எல்லாம் முடிந்து விடுகிறது என்று கூறுவர். இது தவறாகும். ஒருவன் தான் சாகும்போது தன்னோடு தன் திட்டங்களையும் எடுத்துச் செல்கிறான். கிருஹிணியாத் மேலும் அத்திட்டங்களையும் செயல்படுத்துவதற்காக அவன் மற்றொரு உடலையும் பெறுகிறான் என்று நாரத முனிவர் என்று கூறுகிறார். இதுவே புனர்பவ எனப்படும். பூத உடல் அழியும் பொழுது உயிரின் திட்டங்கள் மனதினால் எடுத்துச் செல்லப்படுகின்றன. மேலும் பகவானின் கருணையினால் உயிர் தன் திட்டங்களுக்கு உருக்கொடுக்கும் வாய்ப்பினை மறுபிறவியில் பெறுகிறார். இதுவே கர்ம விதி எனப்படும். கர்ம விதியில் மனம் தோய்ந்திருக்கும் வரை ஒரு குறிப்பிட்ட வகையான ஒரு உடலை உயிர் தனது மறுபிறவியில் ஏற்றுக்கொண்டே தீர வேண்டியிருக்கிறது. கர்மம் என்பது இவ்வுடலை வசதியாகவோ அல்லது வசதியற்றதாகவோ வைத்துக் கொள்வதற்கு உதவும் பலன் தரும் செயல்களின் ஒட்டுமொத்த வடிவமாகும். ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் அவனது மருத்துவனிடம் தனது திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இன்னும் சில வருடங்கள் தான் உயிருடன் இருப்பதற்கு உதவ வேண்டும் என்று கெஞ்சுவதை நாம் பார்க்கிறோம். ஒருவன் இறக்கும் பொழுதும் தனது திட்டங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறான் என்பதே இதன் பொருள். அவனது உடல் அழிந்த பிறகு அவன் சந்தேகத்திற்கிடமின்றி அவனது திட்டங்களை மனம் புத்தி ஆணவம் போன்றவற்றினால் ஆன நுண்ணுடலினால் சுமந்து செல்கிறான். இவ்வாறு அவன் பரமாத்மாவாக தனது உள்ளங்களில் எப்போதும் வீற்றிருக்கும் முழுமுதற் கடவுளின் அருளினால் மற்றொரு உடலினை பெறுவதற்குரிய வாய்ப்பினை பெறுகிறான். சர்வஸ்ய சாகம் ஹிருதிசன்னி விஷ்டோ மத்த ஸ்மிருதிர்ஞானம் அபோகனம் ச. மறுபிறவியில் ஒருவன் பரமாத்மாவிடமிருந்து நினைவினை பெற்று முற்பிறவியில் தொடங்கப் பெற்ற திட்டங்களை நிறைவேற்ற தொடங்குகின்றான். இதுவும் கூட பகவத்கீதையின் மற்றொரு ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதேசு அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வ பூதானி யந்திராரூடானி மாயையா.
பரமபுருஷ பகவான் அனைவரின் உள்ளங்களிலும் விற்றிருக்கிறார். ஓ அர்ஜுனா, உலகில் உருவாக்கப்பட்டுள்ள உயிர்கள் அனைவரையும் அவரே இயக்குகின்றார். பகீரங்க சக்தி 18.61. இயற்கையினால் அளிக்கப்பட்டிருக்கும் வாகனத்தில் ஏறிக்கொண்டு நான் அந்தணன், நான் சத்திரியன், நான் அமெரிக்கன், நான் இந்தியன் என்று சிந்தித்து கொண்டு தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக உயிர்கள் இப்பிரபஞ்சம் முழுவதும் போராடி கொண்டிருக்கின்றன. இந்த அடையாளங்கள் எல்லாம் ஒரே தன்மையான ஓர் அமெரிக்கனை காட்டிலும் ஓர் அந்தணன் ஆவதிலோ அல்லது ஒரு நீக்ரோவை காட்டிலும் ஓர் அமெரிக்கன் ஆவதிலோ எந்தவித பெருமையும் இல்லை. இவை அனைத்தும் இயற்கை குணங்களின் கீழுள்ள தன்மைகளின் கருத்துக்களே ஆகும். தேங்க்யூ. ஆஃப்டர் லாங் பேக் ஐம் ஹியரிங் யுவர் வாய்ஸ். உங்களுக்கு முடிஞ்சா எப்பப்பெல்லாம் வாசிக்க முடியுமோ கையை ஒருத்தங்க. சரிங்களா? தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எஸ் ரேவதி மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. यदानुमीयते चित्तम् उभैरिन्द्रिये हिदैः एवं प्राक्तेहजं कर्म लक्षयते चित्तवृद्धिभिः. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। यदानुमीयते सिद्धम् उभयोरिन्द्रिये हितः एवं प्राक्तेहजं कर्म लक्ष्यते சித்தவிருத்திபிஹ. யதா போன்ற அனுமியதே கற்பனை செய்யக்கூடிய சித்தம் ஒருவனது உணர்வு அல்லது மனநிலை, உபாயை ரெண்டும் இந்திரியை புலன்களின் இஹிதை செயல்களினால், ஏவம் அதுபோல் பிராக் முன்னால் தேகஜம் உடலினால் செய்யப்பட்ட கர்ம செயல்கள், லட்சியதே உணரக்கூடும் சித்த உணர்வு, விருத்திபி தொழில்களிலா. மொழிபெயர்ப்பு: ஒருவன் உயிரின் மனநிலை அல்லது உணர்வு நிலையினை அறிபுலன், செயற்புலன் எனும் இருவகை புலன்களினால் அறிந்து கொள்ளலாம். அதுபோல் ஒரு மனிதனின் மனநிலை அல்லது அவனது உணர்வு நிலையினால் அவன் தனது முற்பிறவி நிலையினை அறிந்து கொள்ளலாம். பொருளுரை: மனமே முகத்தின் கண்ணாடி என்பது பழமொழி. ஒருவன் கோபமுற்றால் அக்கோபம் அவன் முகத்தில் வெளிப்படுகிறது. இதுபோல் மனத்தில் பல்வேறு நிலைகளில் இவ்வாறு பருவுடலில் செயல்கள் மனநிலையில் எதிர் செயல்கள் என்று கூறலாம். நினைத்தல், உணர்தல், விரும்புவதல் போன்றவை மனதின் செயல்களாகும். மனதின் விரும்பவும் பகுதியே உடலின் செயல்களின் மூலம் வெளிப்படுகின்றன. இதனால் உடல் மற்றும் புலன்களின் செயல்களினால் நான் மனிதன் நிலையினை அறிந்து கொள்ள முடியும். மனதின் நிலையானது முன்பிருந்த உடல் செய்ய முந்தைய செயல்களினால் பாதிக்கப்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட புலனுடன் மனம் இணையும் பொழுது அது உடனடியாக ஒரு குறிப்பிட்ட வழியில் வெளிப்படுகிறது. சான்றாக, மனதில் கோபம் சண்டையாக வெளிப்படுகிறது. அது கால்களில் வழியை வெளிப்படும் பொழுது உதையாகிறது. மனதின் நுண்ணிய செயல்கள் பல்வேறு புலன்களின் மூலம் இவ்வாறு வெளிப்படுகின்றன. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனது மனமும் கூட இவ்வழிவேதான் செயல்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நாக்கு ஓதுகிறது. மெய்மறந்த நிலையில் கைகளை மீள உயர்கின்றன. கால்களோ கிருஷ்ண உணர்வில் நடமாடுகின்றன. இவ்வடையாளங்களையே அஷ்ட சாத்விக விகாரம் என்று அழைக்கப்படுகின்றது. சாத்விக விகாரம் என்றால் மனதின் நிலை சத்வகுணமாக மாறுதல் அல்லது சில நேரங்களில் உன்னத மெய்மறந்த நிலையாக மாறுதல் என்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். கீதா மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே நானுபூதம் क्वचानेन देहानुदृष्टम् अश्रुतम् कदाचित् उपलभ्यते यत्रूपं यातृक् आत्मनि. गीता माताजी. என்னைய கூப்பிட்டீங்க மாதாஜி? எஸ் எஸ், நீங்க தான் வாசிங்க மாதாஜி. கொஞ்சம் பசங்க ஸ்லிப்பர் கட்டிட்டு இருக்க மாதாஜி. சாரி மாதாஜி, நாளை படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. எல்லாரும் தீபாவளி ப்ரிப்பரேஷன்ல இருக்கீங்களா என்ன? ஓகே, ஜானகிராமன் பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 64 தான் மாதாஜி. எஸ் பிரபு. ஹரே கிருஷ்ணா. புக்கில் வாசிச்சிருங்க. வாசி.
नानुभूतं किवत्सानेन ते येन दृष्टम् अश्रुतं कदाचित् उडलप्येद यत् रूपं यात्रुक् आत्मनि நான் இல்லை அனுபூதம் அனுபவித்தல் கவ எந்த நேரமும் சா மேலும் அனேன தேகேன இவ்வுடலினால் அதிர்ஷ்டம் காண்பதில்லை அதிருஷ்டம் காண்பதில்லை அஸ்ருதம் கேட்டதில்லை கதசித் சில நேரங்களில் உபலப்பியத அனுபவிக்கப்படலாம் எது ரூபம் வடிவம் யாத்ரு எந்த வகையானும் ஆத்மனி மனதில் மொழிபெயர்ப்பு சில நேரங்களில் நாம் திடீரென்று இப்போது இருக்கும் நமது உடலினால் உணரப்படாத கேட்கப்படாத பார்க்கப்படாத ஏதோ ஒன்றினை அனுபவிக்கிறோம். சில நேரங்களில் அவற்றை நமது கனவுகளில் காண்கிறோம். பொருளுரை கனவுகளில் நாம் சில நேரம் காண்பவை நாம் இதற்கு முன்பு அறியாத ஒரு செய்தியாக இருக்கும். சில நேரங்களில் கனவில் நாம் வானில் பறப்பது போல இருக்கலாம். ஆயினும் இதற்கு முன்பு நாம் பறந்ததில்லை. நாம் முற்பிறையில் நாம் தேவனாகவோ விண்வெளி வீரனாகவோ வாழ்ந்து வானில் பறந்திருக்கிறோம் என்பதே இதன் உட்பொருள். நாம் அடிமனதில் இந்த எண்ணம் புதைந்திருக்கிறது. அதனால் அது திடீரென்று தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. இது ஆழத்தில் உள்ள நீர் கொந்தளித்து மேற்பகுதிக்கு வந்து நீர்க்குமிழிகளாக தோன்றுவதற்கு ஒப்பாகும். சில நேரங்களில் நாம் கனவில் முற்றிலும் புதிய இடங்களுக்கெல்லாம் செல்வது போல காண்கிறோம். நமது முற்பிறவியின் அனுபவத்திற்கு இதுவே சிறந்த சான்றாகும். இந்த எண்ணம் நமது அடிமனதில் பாதுகாக்கப்படுகிறது. இதுவே நமது கனவில் அல்லது சிந்தனையில் வெளிப்படுகிறது. இதனால் மனம் என்பது நமது முந்தைய பிறவிகளின் அனுபவங்களையும் சிந்தனைகளையும் பாதுகாத்து வைத்திருக்கும் சேமிப்பு கிடங்கு எனலாம். இவ்வாறு நமது முற்பிறப்பிற்கும் இப்பிறப்பிற்கும் இடையிலும் இப்பிறப்பு மற்றும் அடுத்த பிறப்பிற்கும் இடையிலும் ஒரு சங்கிலி தொடர் இருந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் சில நேரங்களில் நாம் ஒருவரை பிறவி கவிஞர் என்றும் பிறவி விஞ்ஞானி என்றும் பிறவி பக்தர் என்றும் சொல்வதன் மூலம் உறுதியாகிறது. நாமும் அம்பரீஷ மன்னரை போல இப்பிறவியில் கிருஷ்ணரை தொடர்ந்து சிந்தித்துக் இருந்தோம் என்றால் சா வை மன கிருஷ்ண பதார் விந்தையோ நாம் நிச்சயம் நமது மரணத்துக்கு பிறகு கடவுளின் இருப்பிடத்தில் இடம் பெறுவோம். நமது கிருஷ்ண உணர்வு முயற்சி பிறப்பில் முழுமை பெறவில்லை என்றால் அது நமது அடுத்த பிறவியில் தொடர்ந்து வரும். இது பகவத்கீதையில் 6.41 பிராபிய புண்ணிய கிருதாம் லோகா உஷித்வா லாஸ்வதி சமஹ அசீனாம் ஸ்ரீமதாம் தேஹே யோக பிருஷ்டோ பிசாயுதே என்று கூறப்பட்டுள்ளது. வெற்றி பெறாத யோகி அநேக வருடங்கள் புண்ணிய உயிர்கள் வாழும் உலகத்தில் வாழ்ந்து நற்குடும்பத்திலே அல்லது செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கிறார். கிருஷ்ணருக்கான தியான நெறிகளை நாம் கடுமையாக பின்பற்றினால் நமது அடுத்த பிறவியில் கிருஷ்ணலோகம் எனும் கோலோக பிருந்தாவனத்தில் பிறப்போம் என்பது உறுதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்வோம். தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீசைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு श्रीयुतापदकमलं गुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सकगणा रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सकगणा ललिता विशाखाम्बितांश हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी
राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्ता स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। ऊहं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवम्। நாம் இப்போ 62வது ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம். ममदै मनसा यत् अशाव अहं हि ब्रुवन् गृहणीयात् तत् पुमान् प्राप्तं कर्मयेन पुनर्भव। அதாவது உயிர், அதாவது இந்த ஜீவனானப்பட்டவன் நான் இது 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 நான் அப்படின்னு சொல்லுவான் இல்லையா. நான் இப்படி அப்படின்னா நான் இதுன்னு சொல்லும்போது அவனுடைய இயல்பை அவன் வெளிப்படுத்துகிறான் என்ற அர்த்தம். நான் இப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன், நான் இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்ற அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே எடுத்துரைக்கிறது. நான் இது, நான் அது, அடுத்து இது எனது கடமை, ஆகையினால் இதனை நான் செய்வேன் அப்படின்ற ஒரு நிலை இல்லையா. என்னோட கடமை எது, நான் கண்டிப்பா செய்வேன். என்னுடைய தாய் தந்தையரை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை நான் கண்டிப்பா செய்வேன் இல்லையா. என்னுடைய பிள்ளைகளை நல்லா பேணி வளர்க்கணுன்றது என்னோட கடமை, அதையும் நான் நல்ல ஒரு அதாவது குணாதிசயங்களை எல்லாம் நான் பயிற்றுவிப்பேன் என்னுடைய பிள்ளைகளுக்கு என்பது என்னுடைய கடமை, அதை தான் நான் செய்வேன் என்று சொல்வது. இது எல்லாமே உடற்கருத்தின் கீழ் செய்யப்படுவது. இங்கே நான் என்பதற்கு தான் அந்த அந்த மாதிரி உடற்கருத்துன்னு அந்த கருத்துக்கு வந்தது. இங்கே நாம செயல்படுறது கிடையாது, நம்மளை செயல்படுத்த வைக்கிறாங்க, அதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, எல்லாமே செயல்படுறோம், எல்லாமே நம்ம இந்த பௌதிகத்துல செயல்பட்டு தான் இருக்கோம். ஆனா நாம சொல்லக்கூடிய விதத்துல நாம மாற்றி அமைத்து கொள்ளணும். அதாவது இது என்னால செயல்படுத்தப்பட்டது இல்லையா அப்படின்னு நாம சொல்றோம். இதே மாதிரி நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆனா உண்மையிலே அந்த நான், எனது, இதெல்லாமே நாம கண்டிப்பா விட்டுறணும். நாம எந்த ஒரு செயலுமே நம்ம தன்னிச்சையா செய்ய முடியாது. ஒரு காலகட்டங்கள் வரும்போது, சில சமயங்கள் நம் உடல் உபாதைகள் வரும்பொழுது நம்ம கைகள் நம்முடைய உடல்ல ஒரு பகுதி செயலிழக்கக்கூடிய ஒரு தன்மை, இந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா அப்ப நாம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அதாவது we can realize உண்மையிலே நாம செய்யறதில்லை அப்படிங்கிறத இறைவனால் நம்ம செயல்படுத்தப்படுகின்றோம் அப்படிங்கறது முதல்ல அந்த ஒரு பாவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் தரப்புல நாம நம்முடைய மனதை எடுத்துட்டு போக முடியும் ஸ்திரமாக இல்லையா. ஜென்ரலா பகவானை சேவிக்கிறோம், அது வேற. ஏன்னா அப்ப கை காலெல்லாம் நல்லாவே இருக்கும் இல்லையா. மன புத்தி எல்லாமே மனது எல்லாமே ஒரு ஒரு நிலை போல் இருக்கும். ஆனால் நம்முடைய வயோதிகம், சில காலம் வியாதிகள், அந்த மாதிரி ஒரு சூழல் எல்லாம் வரும்பொழுது நாம நான் இது, நான் அது, நான் இப்படிப்பட்டவன், நான் அப்படிப்பட்டவன் இல்லையா, நான் ரொம்ப கிரேட்டு இல்லையா, நான் செய்த காரியம் ரொம்ப கிரேட்டு இல்லையா, என்னால் செய்யப்பட்டது, இப்படி எல்லாம் நம்ம நிறைய பேசுறோம் இல்லையா. உண்மையிலேயே அது எந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து பேசுறோம்? நம்ம உடல் கருத்தின் கீழ் அப்படின்னா பாடிலி பிளாட்ஃபார்ம், மெட்டீரியல் பௌதிக தளத்திலிருந்து நாம செயல்படுறோம் அர்த்தம். தட் இஸ் அறிகுறி. அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இன்ஸ்கான் they will never entertain to speak in such manner. அதாவது இந்த மாதிரி பேசுவதற்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்க அப்படி யாராவது பேசினாங்கனாலே அவங்க இமீடியட்டா அவங்க ரஜோகுணத்துல இருக்காங்க இல்லைன்னா தமஸ் குணத்துல இருக்காங்கன்ற அந்த எவாலுவேஷன் தானாவே வந்துடும். ஸோ எப்ப நாம உடல் தளத்துல இருந்து பேச ஆரம்பிக்கிறோமோ அப்ப நாம அனைத்துமே நம்முடைய நோக்கம், செயல்படும் விதம் எல்லாமே உடல் தளத்திலே அமைந்துவிடும்.
ஸோ இறைவனுடைய கிருபையால் இல்லையா இது என்னால செய்ய முடிந்தது இல்லையா அப்படின்னா இந்த செயலை நான் செயல்படுவதற்காக நான் இந்த எந்திரமா வந்து செயல்பட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பாவம் தான் முக்கியம் ஆக்சுவலி. ஓகே. ஸோ ஆனா அது நம்ம ஆன்மீக தளத்துல நாம நான் செய்தேன், இது செய்தேன், அதை செய்தேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளே வரவே கூடாது. இறைவனுடைய கிருபையால் இது செயல்படுத்துவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது இல்லையா, அப்படிதான் நம்ம பேசணும். அதை நம்ம கத்துக்கும் பொழுது நம்ம ஆரம்ப கட்டத்துல அதை ஏற்றுக்கொள்றதுக்கு நமக்கு அக்செப்டன்ஸ்க்கு கம்மியா இருந்தா கூட உண்மை அதுதான் என்று சாஸ்திர விதிகள் சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த மனதுமே வந்து அந்த ஒரு நிலை வந்து ஏற்றுக்கொள்ளும். இப்போ நாம இங்க அதுதான் பார்க்கிறோம். இவை அனைத்தும் மனதில் அழுத்தமாக பதிந்திருப்பவை இல்லையா, மனசுக்குள்ள வந்து ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கு. இந்த 2-3 பர்பஸ் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நல்லா மனசை வந்து அதுல ஈடுபாடு வச்சு நீங்க கேட்கணும்னு நான் உங்களை எல்லாத்தையுமே தாழ்மையோட கேட்டுக்கிறேன். மேலும் இச்செயல்கள் அனைத்தும் தற்காலிகமானவையா, எந்த செயலா இருந்தாலுமே அதுக்கு ஒரு டியூரேஷன், டெஃபினிட் டைம் இருக்கும், கால அளவு என்பது இருக்கிறது இல்லையா. அந்த கால அளவுமே வந்து செயல்படுத்தக்கூடிய அந்த நபருடைய நோக்கம் எப்படிப்பட்டதுன்றது பார்க்கணும். அந்த செயலினால் அனைவரும் நன்மை பெறுவது என்பது உசிதம். ஆனால் தான் மாத்திரம் வந்து அதாவது நன்மை பெறணும்னு நினைக்கிறது வந்து சுயநலம் இல்லையா. ஸோ இருந்தும் முழுமுதற் கடவுளின் கருணையால் உயிர் அவனது மன யூகங்கள் அனைத்தையும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். ஸோ அந்த இதுவுமே நம்ம செயலற்ற நிலையில இருக்கிறத விட சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங் இல்லையா. அந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம செயல்ல ஈடுபட்டிருக்கும் போது மனது எல்லாமே வந்து ஆக்டிவா செயல்படும். அப்ப நம்ம அந்த மாதிரி எந்த ஒரு செயல்லுமே ஈடுபடாம இல்லையா உட்கார்ந்த இடத்துலயே நாம் இருந்தோம் என்றால் நம்ம உடம்பு வந்து எதுக்குமே வந்து ஒத்துழைக்க, அதுதான் ப்ராப்ளம் இல்லையா. ஸோ உடம்புமே இப்போ வாக்கிங் போயிட்டே இருந்து நீங்க நின்றுடுங்க ஒரு வாரம் யூ ஃபீல் லேசி. மீண்டும் அந்த வாக்கிங்கை தொடங்குறதுக்குள்ள நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனாலதான் இந்த பாடிலி ஆக்டிவிட்டிஸா இருந்தாலும் கூட அதை நாம கண்டினியூஸா செய்யணும். அப்பதான் நம்மளால அந்த செயலினுடைய திறனை வந்து அபிவிருத்தி செய்துட்டே இருக்க முடியுமோ ஒழிய இல்லைன்னா ஒரு டெஃபினட் இந்த செயல் தான் அப்படிங்கிற அந்த நிலையில நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா ரொம்ப ரொம்ப கடினம். நம்ம உடலை கூட நம்மளால பேணி காக்க முடியாது. இவ்வாறு அவன் மற்றொரு உலரை பெறுகின்றான் இல்லையா. அதாவது இந்த உணர்வுகள் எல்லாமே ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கு இல்லையா. அந்த மனதுதான் வந்து சூக்ஷ்ம உடல் இல்லையா, ஒன் ஆஃப் த சூக்ஷ்ம உடலுடைய ஒரு பாகம். அது அனைத்து உணர்வுகளையுமே வந்து அது தாங்கி செல்கிறது. உடற்கருத்துடையவனாக ஒருவன் இருக்கும் இடையில், அதாவது பாடிலி பிளாட்ஃபார்ம், பௌதிக பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடியவன், அவனது செயல்கள் அனைத்தும் அதன் அடிப்படையில தான் செயல்படுத்தப்படுகிறது. நாம் எந்த தளத்துல அமைந்திருக்கிறோமோ அந்த தளத்திலேயே நாம் என்ன பண்றோம், நம்முடைய செயல்களை எல்லாம் செயல்பட துவங்குகின்றோம். இதனை புரிந்து கொள்வது ஒன்றும் அத்துணை இதை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ஒருத்தர் பேசக்கூடிய விதம், அவர் செயலாற்றக்கூடிய விதம், இதை கொண்டே அவர் வந்து பௌதிகமா ஆன்மீகத்துல இருக்கிறாரான்றத வந்து நாம கண்டிப்பா, ஏன்னா நோக்கங்கள் அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா. த இன்டென்ஷன் இஸ் நோன். அவங்க செய்யக்கூடிய விதத்திலேயே அவங்க எதிர்பார்ப்புகள் என்னன்றது வந்து அவங்க சொல்லும் பொழுது நமக்கு அது ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்கா இல்ல பௌதிகத்துக்கு மட்டுமே சம்பந்தப்பட்டிருக்கான்றத வந்து ரொம்ப அழகா நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலும் உலகில் உள்ள நாடுகள் அனைத்தும் ஒன்று மற்றொன்றை முந்துவதில் இல்லையா, நான் தான் டெவலப்டு கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு, ஸோ இனிமே டெவலப்பிங் கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு நிலை, இதெல்லாமே நம்ம பார்க்குறோம் இல்லையா. நான் பெரியவன் இப்ப நடந்திருக்கிறத, இந்த பிரபஞ்சத்துல நடந்திருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்ஸே தான் இல்லையா. ஒரு நாடு தன்னுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்து அடுத்த நாடுகளை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கண்ட்ரீஸ்ல பிரைம் மினிஸ்டர் சேஞ்ச் இல்லையா, பிரசிடென்ட் சேஞ்ச். ஸோ அதனால நம்ம ஒன்லி இப்போ இந்தியாவில தான் வந்து நம்ம பக்கத்துல பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லு கொலாப்ஸ் இல்லையா. இந்த பக்கம் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் கொலாப்ஸ் எல்லாமே. ஸோ அது மாதிரி ஒரு நாட்டிலுமே வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா. ஜப்பான்லேயுமே, அடுத்து வந்து ஆஸ்திரேலியா, எல்லா இடத்துலையுமே வந்து இந்த செயல்கள் எல்லாமே மாற்றத்திற்கு கொண்டு வந்துட்டே தான் இருக்காங்க. ஸோ அது இன்டர்னலி என்னன்னா, அந்த குளோபலா பிளே பண்ணக்கூடிய அந்த நாடு வந்து தங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து அடுத்த நாட்டினுடைய பிரதம மந்திரியா மாற்றும் பொழுது அவங்களுடைய கைப்பாவையாக அவர்கள் செயல்படுவதற்கு வந்து அவங்க கண்டிப்பா, இது எல்லா நாடுகளுமே வந்து இப்போ நம்ம நாடு வந்து கலாச்சாரத்துல ஊறி போனது, நம்ம நாடு அந்த மாதிரி ஒரு செயல்களுக்கு எப்பவுமே வந்து போறது கிடையாது. யாருமே நமக்கு அடிமையாகி இருக்கணும், நம்ம சொல்றபடி கேட்கணும்ன்றது எல்லாமே நம்ம நாடு என்னைக்குமே ட்ரை பண்ணது கிடையாது. ஆனா உலக நாடுகள் வந்து அவ்வாறுதான்
இல்லையா? ஸோ இந்த டெவலப்டு கண்ட்ரிஸ்ன்றவங்க வந்து டெவலப்பிங் கண்ட்ரிஸை போட்டு தன் கீழே வந்து அக்செப்டன்ஸ் வச்சு, ஏன்னா அப்பதான் அவனுடைய பிசினஸ் எல்லாமே நமக்கு கொடுக்க முடியும். அவனுக்கு வந்து பிசினஸ் ஆனா அவனுக்கு காசு ரெவென்யூ போகும். நாம என்ன பண்ணுவோம், எப்பவுமே அடுத்தவங்களுடைய அந்த ஆதாரத்திலேயே நாம நம்முடைய செயல்களை எடுத்துட்டு போவோம். அதனாலதான் ஐ திங்க் மோடி வந்த பிறகு ஐ திங்க் தேர்ட் டர்ம் இல்லையா அவங்க வந்து இருக்குது, நமக்கு எல்லாமே இந்த சிறு தொழில் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்எஸ்எம்இ இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு இல்லையா? நாமளே ஸ்டார்ட் அப்ஸ் வச்சு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு ஆக்சுவலி இப்போ எல்லாமே. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அதாவது இதை வந்து அப்படியே தொடர்ந்தா இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் வந்து சைனா எப்படி ஒரு நல்ல ஒரு டெவலப் ஆச்சோ அது மாதிரி நம்ம இந்தியாவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு போக முடியும் இல்லையா? அந்த ஒரு இதை வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். எப்பவுமே நம்ம அடுத்தவங்கள சார்ந்து இருக்கிறத விட நாம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து கொடுத்து இல்லையா, நாமளும் அதை நம்மளுடைய இதை வந்து அனுபவிக்கிறது அது வந்து எப்பவுமே நல்லது. இந்திய மக்கள்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே அடுத்தவங்களை நம்ம கருணையில உட்கார்ந்துருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம். அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. பேசிக் கலாச்சாரத்திலே நமக்கு கிடையாது. ஸோ அதனால நாம எக்ஸ்போர்ட் பண்ணி நிறைய வருமானத்தை சம்பாதிக்கணும்னு நினைப்போம் ஒழிய, ஆனா அடுத்தவங்க நம்மளுடைய கருணையில இருக்கணும், நம்ம அந்த ஒரு பேட் இன்டென்ஷன்ஸ் வந்து நமக்கு கிடையாது. யாரையுமே போய் நம்ம துன்புறுத்தணும், அபகரிக்கணும்ன்ற அந்த ஒரு குவாலிட்டி வந்து நம்ம இதுல கிடையாது. ஓகே. ஆனா பேசிக்கலி சண்டை சச்சரவு எல்லாம் நம்ம உண்டு, நம்ம ஃபேமிலிலையும் உண்டு. ஆனா அடுத்தவங்க கஷ்டப்பட்டா இமீடியட்டா நாம மாறி நம்ம அவங்க கஷ்டப்படுறாங்களேன்ட்டு நமக்கே வந்து வேணும்னா கூட அதை விட்டு கொடுத்துடணுன்ற அந்த ஒரு குவாலிட்டி நம்ம கிட்ட உண்டு இல்லையா? அப்படி விட்டு கொடுத்தது தான் நம்ம அந்த ஐநா சபையில இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப் இல்லையா? சைனாவுக்காக நம்ம இந்தியா விட்டு கொடுத்துருச்சு. ஆனா இன்னைக்கு நம்மளால அந்த ஐநா சபையில வந்து ஒரு மெம்பர்ஷிப்பா இல்லை யுனைடெட் நேஷன்ஸ்ல இருக்க முடியல இல்ல. ஏன்னா எல்லா நாடுகளுமே அதுக்கு அங்கீகரிக்கணும். யாருக்கு கொடுத்தோமோ அந்த நாடே நமக்கு வந்து சப்போர்ட் கிடையாது இல்லையா? எல்லா நாடுகளுமே ஓகே சொல்லிட்டா கூட அந்த நாடே நமக்கு வந்து சைன் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை. ஸோ நம்மள எதுவுமே கொடுத்து அட் த காஸ்ட் ஆஃப் அவர் செல்ஃப் நம்ம வந்து அடுத்தவங்களை பிழைக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டி நம்ம கிட்ட உண்டு இல்லையா? ஸோ அதுல நமக்கு என்ன லாபம் வருதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா சில இந்த பொலிட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா எங்க என்ன உருளுதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா இந்த மாதிரி வந்து நம்ம அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இது உலக நாடுகள் இப்ப இதுதான் பண்ணிட்டு இருக்கு. இந்த போரெல்லாம் மூடுறதுக்கான மூல காரணம் ஒரு நாட்டினுடைய பிசினஸ் தான். அவங்க அவ்வளவு கடன் பட்டிருக்காங்க. இருக்கிறதுலயே வந்து அதிகமான கடன் பெற்றிருக்கக்கூடிய நாடு தான் அது. ஆனா தன்னுடைய வியாபாரத்தை வந்து வெப்பன்ஸை வித்து என்ன பண்ணணும், எல்லா நாடுகளுமே வெப்பன்ஸ் நம்ம இந்தியா வாங்க மறுத்து விட்டுச்சு இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த அளவுக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்ப தங்கம் வெள்ளி விற்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய மூல காரணமே அதுதான். இவ்வளோ ஹை வேல்யூ எல்லாம் வந்து விற்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து மேல வேல்யூ போயிட்டே இருக்குனாக்கா எல்லாருமே ஒரு காலகட்டம் வரும்போது தங்கமே வாங்காம நின்னால் ஒழிய இந்த தங்கம் விலை வந்து ஏறாம இருக்காது இல்லையா? இப்படி இதுக்கெல்லாம் மூல காரணமே வந்து உலகில் உள்ள நாடுகள் அனைத்தும் ஒன்று மற்றொன்றை முந்துவதில் போட்டி போடுகின்றன. இப்ப ஹையஸ்டா நின்றுட்டு இருக்க டெவலப்ட்லயே நம்பர் 1 நின்றுட்டு இருக்க அந்த நாடு தன்னுடைய ஸ்தானத்தை யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாதுன்ற அந்த ஒரு நிலைக்கு என்ன பண்ணுது, அது அயராது உழைச்சு மேலும் அட்வான்ஸ் லெவல்ல போனா தட் இஸ் த ரைட் வே. அதை விடுத்துட்டு அடுத்த கண்ட்ரி வந்து கீழே போய் நாம மேல வரணும்னு நினைக்கிறது வந்து எப்பவுமே அது நல்ல ஒரு குவாலிட்டியே கிடையாது. ஆனா அப்படி நாம நினைச்சோம்னா ஒரு காலகட்டத்துல நாம வந்து ரொம்ப ரொம்ப கீழான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். ஸோ நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் வரும். ஸோ நம்ம யாரையுமே கெட்டு போகணும்னு நினைக்க போறது இல்லை இல்லையா? ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளை வந்து நாம கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும் இல்லையா? அந்த ஒரு நிலை வந்து நமக்கு கண்டிப்பா அது நன்மையா இருக்கட்டும் தீமையா இருக்கட்டும் நம்ம எல்லாருமே வந்து அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இது நாடுகள் சண்டையிலே நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் தேவையே இல்லை இல்லையா? அணுகுண்டை வந்து தயாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? பாதுகாப்பு என்ற பெயர்ல நம்ம எவ்வளவோ செய்யறோம் இல்லையா? ஆனா என்ன பண்றது, அத்தியாவசியமாக மாறிவிட்டது. இல்லைன்னா அடுத்த கண்ட்ரி நம்மள வந்து வாஹா அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதுக்காக நம்ம வந்து இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். நாடு போயின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமான நிலைமை கிடையாது இப்போ இல்லையா? இட் இஸ் நாட் அ ஹெல்த்தி வே. அதனால பகவான்கிட்ட எப்பவுமே நம்ம பிரார்த்திக்கிறது என்னன்னா எல்லாரும் அமைதியாக, பிரபுபாதர் அதை தான் சொல்றார், நமக்கு தேவை ஒரு சிறு நிலம், உணவு படைச்சுக்கிறதுக்கான ஒரு நிலம், பசும் பால் இல்லையா? ஒரு பிராமணருக்கு நாம வந்து அவரிடத்துல நாம வந்து உதவி எடுத்துக்கணும் இல்லையா? பிராமணர்கிட்ட அட்வைஸ் எடுத்துக்கணும்.
பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதுக்கான இதெல்லாமே நம்ம வந்து நம்ம ரிச்சுவல்ஸ் செஞ்சுக்கணும். இது நம்ம பக்தியில போகணும். இதெல்லாமே தான் நம்முடைய முதன்மை காரியமாக இருக்கணும். ஆனால் அதை விடுத்துட்டு நாம அநேகமான இண்டஸ்ட்ரியல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து அதை வந்து நிறுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு நம்ம, இல்லையா? ஸோ இங்கே ஒரு மனிதன் தன் சக மனிதனை காட்டிலும் பெரியவனாக முயற்சிக்கிறான். அது எந்த தளத்துலன்னா இருக்கட்டும். ஈவன் ஆன்மீகத்துல கூட நம்ம காம்படிஷன் பண்ணிடுறோம் சில சமயத்துல. எனக்கு நிறைய தெரியும், உனக்கு கம்மியே தெரியும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் போறது. அந்த அந்த குவாலிட்டியை நம்ம விட்டுறணும். ஸோ இந்த பௌதிகத்துல எந்த அளவுக்கு நம்ம அதெல்லாம் வச்சிருக்கிறோமோ அதெல்லாம் ஆன்மீகத்திலையுமே நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடா அந்த ஒரு நிலைக்குறி. எப்போனா சாதனை வந்து பர்ஃபெக்டா பண்ணலன்னா இந்த குவாலிட்டி நம்ம கிட்ட இருந்து போகவே போகாது. ஸோ சாதனை என்பது மிக மிக முக்கியம். பக்தி தொண்டுல வந்து சாதனை பண்ணணும். உடலை வசதியாக வைத்திருப்பதற்கு ஏராளமான வழிவகைகள் இருக்கின்றன, இல்லையா? நம்ம கம்ஃபர்ட் ஜோன், எஸ், நம்ம கம்ஃபர்ட் ஜோன் உட்கார்ந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே எல்லாருமே வந்து இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொல்லிட்டு நம்ம செயல்படுத்திக்கிறோம், இல்லையா? இது எல்லாமே வந்து அந்த மாதிரிதான இதுதான். ஆனா நம்ம உடலை வந்து நம்ம பேணி காக்கணும்னா எழுந்து நடந்து, இல்லையா? நாமளும் ஒரு 2 வேலை செஞ்சாதான் அந்த உடலே வந்து இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவா இருக்கும். இல்லைன்னா அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ரத்த ஓட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாவே இருக்கா. மசில் ஸ்ட்ரென்த் எப்போ வரும்னா நாம செயல்பட்டா மட்டும்தான் வரும். நம்ம செயல்படலைன்னா இந்த ஆரோக்கியத்தையும் நம்மளால பார்க்க முடியாது. இவை அனைத்தும் பூத உடல் அழிந்த பிறகு நுண்ணுடலினாலேயே சுமந்து செல்லப்படுகிறது. இப்ப என்னுடைய மனசுல வந்து நான் எதையோ சாதிக்கணும், நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அயராது உழைச்சின்னு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இது வரைக்கும் பிரதம மந்திரி ஆகல அப்படிங்கிற அந்த மனசுல நான் வந்து அதை ஆழ்ந்து, இல்லையா, எந்த மாதிரி எண்ணத்தோட, இல்லையா, அதுவும் முக்கியம். மக்களுக்கு தொண்டு புரியணுன்ற எண்ணமா, இல்ல நான் என்னுடைய பொசிஷனை வந்து செல்வ வளத்தையும் அதற்காக பெருக்கணுன்றதுக்காக செயல்படுறேனா? ஏன்னா 2 விஷயங்கள், ஒண்ணு பௌதிக முன்னேற்றம், இன்னொன்னு ஆன்மீக முன்னேற்றம், இல்லையா? ஆன்மீக முன்னேற்றத்துல இருக்கிறவங்க எப்பவுமே இறைவனை மையமாக வைத்து எல்லா ஜீவராசிகளும் நன்மையா இருக்கட்டும்ன்றதுக்காக செயல்படுவாங்க. பௌதிகவாதி என்ன பண்ணுவான்? தன்னுடைய ஆஸ்திகளை பெருக்கிறதுக்கும் தான் ஸ்திரமாக வந்து ஒரு பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கிறதுக்காகத்தான் இந்த பவருக்கே போறது. 2 நிலைகள் தான் இது. எப்ப நாம எந்த தளத்திலிருந்து அந்த சிந்தனை வந்து ஆழ்ந்த மனசுல இருக்கோ அது வந்து அடுத்த ஜென்மம் இருந்தாலும் அடுத்து வர ஸ்லோகங்கள் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு, இல்லையா? ஸோ அப்படியே பதிஞ்சு இருக்கும்ன்றத வந்து இந்த இடத்துல அழகா அந்த நுண்ணியல் மனசு, இந்த மனது, புத்தி, அகங்காரம், இது 3மே வந்து சூக்ஷ்ம உடல்ல தான் இருக்கும், இல்லையா? அது அந்த திட்டங்கள் அப்படியே வந்து ஒரு உடல்ல இருந்து அடுத்த உடலுக்கு எடுத்துட்டு போறான். மேலும் அத்திட்டங்களை செயல்படுத்துவதற்காக அவன் மற்றொரு உடலையும் பெறுகின்றான் என்று நாரத முனிவர் இங்கு கூறுகிறார். சோ இதுவே புனர்பவ எனப்படும். பூதவுடல் அழியும் பொழுது உயிரின் திட்டங்கள் அததான் எண்ண ஓட்டங்கள், இல்லையா, தாட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லையா, அதுதான் உணர்வுகள் என்றும் சொல்லப்படுவது. அது அப்படியே வந்து அவங்க எடுத்துட்டு போறோம். அதாவது பகவானின் கருணையால் உயிர் தன் திட்டங்களுக்கு உருகொடுக்கும் வாய்ப்பினை மறுபிறவியில் பெறுகிறான், இல்லையா? நம்ம எதை வந்து இந்த இடத்துல சாதிக்க முடியல, அடுத்த பிறவில வந்து இதை நம்ம ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், பகவானை நம்ம சேவிச்சே ஆகணும், பகவானுடைய தரிசனத்தை பெற்றே ஆகணும் அப்படின்னு நம்ம மனசுல ஆழமா நம்ம சிந்திக்க ஆரம்பித்தால், ஒருவேளை நமக்கு அடுத்த பிறவி மோட்சம் கிடைக்காமல் அடுத்த பிறவி என்று இருந்தால் நாம அந்த ஒரு செயல்ல மட்டுமே நாம் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தை பெறுவோம். அதனால அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களை தான் நாம வந்து ஸ்திரப்படுத்தி கொள்ளணும். மேலும் பகவானின் கருணையால் இதுவே கர்ம விதி எனப்படுவது. கர்ம விதியில் மனம் தோய்ந்திருக்கும் வரை ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை உயிர் அவனது மறுபிறவில் ஏற்றுக்கொண்டே தீர வேண்டியாகிறது. இந்த வரிகள் எல்லாமே நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் ஆக்சுவலி, இல்லையா? கர்ம விதியில் மனம் தோய்ந்திருக்கும் பொழுது, அதாவது நாம் செயல்படணும், அதாவது இந்த பௌதிக தளத்துல செயல்படணும்ன்றது ஸ்ட்ராங் கன்விக்ஷன், இல்லையா? இறைவனை எப்பொழுதுமே மனசுல நினைக்கணும், இறைவனுடைய நாமங்களை எப்பவுமே சொல்லணும்னு நினைக்கிறது வந்து தட் இஸ் செப்பரேட், இல்லையா? ஆனா நான் மீண்டும் இந்த இடத்துல பிறந்து பகவானுடைய தொண்டை நாம செய்யணும் அப்படின்னும் பொழுது தட் வில் கம் அண்டர் த கர்மா ஆக்டிவிட்டிஸ், இல்லையா? அதாவது ஒரு பூத உடலை எடுத்து நாம நம்முடைய புண்ணியங்கள் பாவங்கள் இதெல்லாமே ஜீரோ பேலன்ஸ் ஆகலைன்னா என்ன ஆகும்? நம்ம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டோம். ஸோ இப்போ நம்ம வெறுமனே இறைவனை மட்டுமே துதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாவத்தை நம்ம எடுத்துட்டு வரும்பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை எதிர்பார்க்காமல், இல்லையா, அப்படி ஒரு செயல்ல ஈடுபட்டு புண்ணியங்கள் எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணித்து பாவ செயல்களில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய அந்த நிலை வரும்பொழுதுதான் நம்முடைய கர்ம பலன்களே 0 நிலைக்கு வரும். அப்ப நாம இறைவனுடைய
அதாவது அந்த இறைவனுடைய இடத்திற்கு சென்று சேர்ந்து விடுவோம். ஆனால் நம்ம இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து கிளியர் ஆகலைன்னா மீண்டும் ஒரு உடலை எடுப்பதற்கு நாம இந்த இடத்துல திரும்பி வருவோம். கர்மம் என்பது இவ்வுடலை வசதியாகவோ அல்லது வசதியற்றதாகவோ வைத்துக் கொள்வதற்கு உதவும் பலன் தரும் செயல்களின் ஒட்டுமொத்த வடிவமாகும். ரொம்ப அழகான டெஃபனிஷன் இல்லையா? அதாவது நம்ம கர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த உடலை வந்து ஒண்ணு நாம பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள், பௌதிக தளத்தில் செல்வது, இல்லைன்னா வசதியற்றதாகவோ, வசதியற்றதுன்னா இந்த உடலை பற்றி பொருட்படுத்தாத ஒரு நிலை இல்லையா? ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அது வந்து அட்ஜஸ்ட் ஆகி போகக்கூடிய அத்தகைய ஒரு நிலை இல்லையா? இன்னைக்கு பெட்டு மேலேயும் படுத்துக்கலாம், நாளைக்கு கட்டாந்தரையிலையும் படுத்துக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு வெள்ளி பிளேட்லயும் நான் உணவு சாப்பிட முடியும், நாளைக்கு வெறுமனே வந்து வாழை இலை சாப்பாடு கூட நான் எடுத்துப்பேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அதாவது உடலுக்கு சம்பந்தப்பட்ட தேவைகளுக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுக்காமல் அதுதான் வசதியற்றது என்று சொல்லப்படுவது. உதவும் பலன் தரும் செயல்களில் அதாவது அதாவது அந்த ஒரு நிலையில போகும்பொழுது பலன் தரும் செயல்கள் அப்படின்னா இந்த இது வந்து எதற்கு வந்து ஒப்பிடப்படுகிறதுன்னா, ஒப்பிடுறதுல கனெக்ட் பண்ணணும்னா நம்ம உடலை எந்த அளவுக்கு நம்ம பேணி காக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்படி போனா இப்படிதான் இல்லையா? நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன். அந்த ஊருக்கு போறதுக்கு வந்து நான் எந்த மாதிரி நடந்தும் போகலாம், இல்லைன்னா 2 சக்கர வாகனத்திலையும் போகலாம், இல்ல 4 சக்கர வாகனத்துல போகலாம், இல்ல வந்து பஸ் ஏறி போகலாம் இல்லையா? எத்தனையோ போகக்கூடிய வசதிகள் இருக்கு. அதுல வந்து நம்ம எப்பவுமே நம்மளுடைய தேவைகளை குறைச்சு கொள்ளக்கூடிய அத்தகைய நிலை நாம எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அப்படி மேலும் காலம் என்பதும் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த காலம் சூழல் அதற்கேற்றவாறு நம்ம வந்து அதை அமைத்துக் கொள்ளணும். அதுதான் இந்த உடலுக்கு நாம கொடுத்துருக்கக்கூடிய வசதி இல்லையா? எப்ப ஹையஸ்டா கொடுக்குறோமோ அந்த உடலுக்கும் நாம ஹையஸ்டா வந்து கொடுக்குறோம்னு அர்த்தம். வயதான பிறகு நம்ம உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணுன்றதுக்காக கொடுக்கறது வேற, பட் நம்ம வந்து கஷ்டமே படக்கூடாதுன்னு நினைச்சுட்டு செய்யற செயல் வேற இல்லையா? நோக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் அவனது மருத்துவரிடம், இல்ல சில பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரலாம், இந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா? அவங்க வந்து பிழைக்கணும்னு நினைப்பாங்க, அவங்களுடைய கடமைகளை முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க டாக்டர் கிட்ட கூட வந்து சில சமயம் பேசுவாங்க, எனக்கு இந்த கடமைகளை முடிக்கிற வரைக்குமாவது என்னுடைய ஆரோக்கியத்தை வேணும். இது நியாயமான கோரிக்கை. அதாவது எனக்கு உடல் நான் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஜென்ரலா பேசுறது இல்லையா? அந்த ஒரு இது வந்து தேவையற்ற ஒன்றுதான் இல்லையா? நாம வயதான பிறகு நாம எவ்வளவு நம்மளுடைய உபாதைகள்ல இருந்து நம்ம விடுதலை பெறணும்னு நினைக்கிறோமோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்முடைய கடமைகள் எல்லாம் முடிந்த பிறகு எந்த சமயத்திலுமே நாம இறைவனுடைய திருவடிகளை சேர்வதற்கு நாம தயாராக இருக்கணும். ஆனா ஆன்மீக ஆசைகள் கொள்வது என்பது தவறு கிடையாது. ஓகே, பகவானுக்கு வந்து தொண்டு பண்றதுக்காக நான் வாழணும்னு நினைக்கிறது வந்து தட் இஸ் த ஹையஸ்ட். ஆனா அந்த நினைவுகள் வந்து மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். நம்ம எப்ப சிறு உபாதை வந்தாலும் முதல்ல நம்ம உடல்ல தான் நம்ம வந்து பேணி காக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் இல்லையா? ஸோ அந்த உபாதைகளை ஒரு புறம் வைத்து நாம செய்து கொண்டிருக்க காரியத்தை அப்படியே கண்டினியூ பண்றதுக்கு வந்து நாம ரொம்பவுமே யோசிப்போம். எது ஃபீசிபிலிட்டியோ அதை பண்ணலாம், எது முடியறதோ அதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நாம வந்துரும். ஸோ இங்கே ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் கூட வந்து தான் பிழைக்கணும்ன்ற அந்த உந்துதல் வந்து அவன்கிட்ட கண்டிப்பா இருக்கும். மரணத்தை கண்டு பயம், இன்னும் கொஞ்சம் வாழணும்ன்ற ஆசை, இது எல்லாமே வந்து அந்த மனிதனுடைய வியாபகங்கள் இல்லையா? தனது திட்டங்களை அவன் ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்பான், இந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு இல்லையா? இதுல வரக்கூடிய கோடியான ஆஸ்திகள் இப்படி எல்லாமே வந்து இருக்கும் இல்லையா? ஸோ இன்னும் சில வருடங்கள் நான் உயிருடன் இருப்பதற்கு உதவ வேண்டும் என்று கெஞ்சுவதை இது கண்டிப்பா நிகழக்கூடிய ஒன்றுதான். அதுக்காக வந்து டாக்டர்ஸுமே நிறைய பிரயத்தனம் பண்ணி என்ன பண்றாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் நல்ல ஆலோசனை பண்ணி இல்லையா, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்றது இது எல்லாமே வந்து அட்லீஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சர் பேஷண்ட் எடுத்துக்கலாம் இல்லையா? கேன்சர் பேஷண்ட்னுடைய நம்பிக்கை என்னன்னா, சில பேருக்கு வந்து 3rd ஸ்டேஜ் வரைக்குமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு 4th ஸ்டேஜ்ல தான் தெரியும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம பிரேமா மாதாஜியுடைய அவங்களுடைய தங்கச்சி குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பைனல் கார்ட் டிப் நின்றுட்டே இருந்த அந்த குழந்தை விழுந்துருச்சான். 13 வயது தான் ஆகுது அந்த குழந்தை. ஓகே, அந்த குழந்தை நின்றுட்டே இருந்து விழுந்துருச்சான், நிக்க முடியாம. அதன் பிறகு எதற்கு இப்படி ஆச்சுன்னு அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது இந்த ஸ்பைனல் கார்ட் இறுதியில பாத்தீங்கன்னாக்கா கேன்சர், 4th ஸ்டேஜ் கேன்சர். ஓகே, அது ரொம்ப ரொம்ப கடினம், அதுல இருந்து மீள்வது என்பது கடினம். ஆனாலும் கடந்த 1 மாத காலத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா
மாதாஜி அவங்களே பீடியாட்ரிஷியன் தான், ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. ஓகே, ஸோ ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ கீமோதெரப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 6 மாத காலம் வந்து கீமோதெரப்பி கொடுக்கணும் அப்படின்ற சொல்லுங்க. அந்த குழந்தையுடைய உடல்ல என்ன வலிமை இருக்கும் சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எப்போ என்ன நடக்கும்ன்றதே நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா அந்த குழந்தை வாழ வேண்டிய வயசுல நம்ம வந்து கண்டிப்பா அவங்கள வந்து ரட்சிக்கணும் தான் இல்லையா? அதே வயோதிக காலத்துல வந்து இருக்கும் வரை நம்ம வந்து இருந்து விட்டு செல்வது என்பது தட் இஸ் உசிதம் இல்லையா? இன்னும் வாழணும்னு நினைக்கிறது வயோதிக காலத்துல மிக மிக அதாவது கடினமான ஒரு நிலை வந்து அந்த ஜீவனுக்கு வந்து ஏற்படுது. ஏன்னா வயதான காலத்துல நமக்கு வந்து அடுத்தவங்களை வந்து சப்போர்ட்டா தான் நம்மளால வாழ முடியும். எத்தனை சப்போர்ட் எடுத்துக்கிறோமோ அத்தனையுமே அடுத்தவங்க வந்து மனம் வந்து நமக்கு செய்யணும் இல்லையா? அவங்களுமே வந்து மன வருத்தப்பட்டு செஞ்சாங்கன்னா அதுவுமே வந்து அவங்களுமே ஒரு அவ்வளவு உதவி பண்ணியுமே அந்த ஒரு க்ஷணம் அவங்க ஃபீல் பண்ணி செய்யறது வந்து ஒரு நல்ல தர்மமான ஒரு செயலே இருக்காது இல்லையா? அதனால இதெல்லாம் டிபெண்டன்சி நிறைய வரும்பொழுது இறைவன் தாள் பணிந்து நம்ம நல்ல ஆரோக்கியம். இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் என்ன? முகுந்தமால ஸ்தோத்திரத்துல இல்லையா? குலசேகர ஆழ்வார் பாடுறார் இல்லையா? இந்த வயதான நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன் இல்லையா? ஆரோக்கியமா இருக்கேன். மேலும் வந்து உங்களை எப்பவுமே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பிராப்தத்தையுமே நான் பெற்றிருக்கேன் இல்லையா? இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சமயத்திலே என்னை நீங்க அழைச்சுக்கோங்க பகவானே. ஏன்னா வயோதிகமான காலத்துல இந்த வாதம், பித்தம், கபம் இந்த 3 வந்து என்னுடைய தொண்டை அடைத்து விட்டால், உங்களுடைய நாமத்தை என்னால சொல்ல முடியாமல் போய்விட்டால் நான் என் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முகுந்தமால ஸ்தோத்திரத்துல பாடுறாரு. இது பிராக்டிகாலிட்டி. இது எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் வயதாவாங்க. எல்லாருக்குமே இந்த உபாதைகள் உண்டு இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல பகவானுடைய திருவடிகளை சேரணும்ன்ற அந்த பிரார்த்தனைகள் மனசுல நாம எப்பவுமே வச்சுக்கணும். அப்போ அந்த பிரார்த்தனைகள் வரும்பொழுது என்ன ஆகுனாக்கா நமக்கு ஆழ் மனசுல அது சேரும். எந்த பிரார்த்தனைகள் நாம வைக்கிறோமோ அதுதான் ஆழ் மனசுல சேரும். ஆனால் அதுவே நான் இந்த உலகத்துல இன்னும் நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து வயதான காலத்துல தட் இஸ் வேஸ்ட். அப்ப என்ன என்ஜாய் பண்ணணும்னு நம்ம மனசுல வச்சிருக்கிறோமோ அதுதான் அடுத்த பிறவில நமக்கு வரும். அடுத்த பிறவி கண்டிப்பா வரும். இப்படிப்பட்ட ஆசைகள் இருந்தா இன்னொரு பௌதிக உடல் பெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு 100% வந்து கிடைக்கும். இறைவன் தாள் பணிந்து இறைவனுடைய திருநாட்டை சேரணும் பொழுது நமக்கு வந்து அதை ஆழ் மனசுல பதிய வைக்க நம்ம கடைசியில வந்து மரணிக்கும் தருவாயிலும் அதையே எண்ணக்கூடிய அந்த மனசை வந்து பகவான் கொடுப்பார். ஓகே, அப்போ அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து நாம் அடையப்பெறுவதற்கான பாக்கியத்தை பெறுவோம். எல்லாமே எண்ண ஓட்டங்கள் தான். திங்கிங், ஃபீலிங், வில்லிங், இந்த 3மே மனசு இல்லையா? அதை செயல்படுத்துறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவன் இறக்கும் பொழுது தனது திட்டங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றான் என்பதே இதன் பொருளாகும். பரிஷித் மகாராஜ் என்ன பண்ணார்? அவரை மாதிரி கிரேட் ஆத்மா யாருமே கிடையாது, கிரேட் டிவோட்டியும் கிடையாது இல்லையா? அவருக்கு 7 நாட்கள் இருந்தது. நமக்கெல்லாம் அந்த அவகாசம் கண்டிப்பா தெரியாது இல்லையா? அந்த 7 நாட்கள் வந்து என்ன பண்ணார்? உடனடியாக வந்து அவர் அரச பதவியை துறந்து தன் மகனுக்கு வந்து மணிமகுடம் சூட்டி விட்டு வந்து அவர் வந்து சென்று விடுகிறார் இல்லையா? யமுனை நதி கரையோரத்துக்கு சென்று அங்கே எல்லாருமே குழுமுறாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச பிறகு ரிஷிமுனிகள்லாம் குழும்போது அவங்க கிட்ட எல்லாமே வந்து தான் என்ன செய்ய வேண்டும் என்ற கொஷினே வைக்கிறார். அதுக்குள்ள சுகதேவ கோஸ்வாமி அங்க வந்து சேர்றார். அவர்கிட்டயுமே இந்த கேள்வியை வந்து கேட்கிறார் இல்லையா? அதனுடைய இதுதான் வந்து இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் 7 நாட்கள் உணவு கிடையாது, நீர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி முழுமையாக தன்னை வந்து இறைவனுடைய துண்டல அர்ப்பணித்துக் கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் ஒரு தூய பக்தர்களுடைய கதையெல்லாம் கேட்கும்போது அந்த பாவத்தை நம்மளால 100% அடைய முடியலன்னாலும் அந்த பாவத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்துக்கான மார்க்கத்தை நம்ம கண்டிப்பா தேடும் இல்லையா? அவன் உடல் அழிந்த பிறகு அவன் சந்தேகத்துக்கிடமின்றி அவன் திட்டங்களை மனம், புத்தி, ஆணவம் போன்றவற்றினாலான நுண்ணுடலினால் சுமந்து செல்கின்றான். எப்படி போறான்றத இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு அவன் பரமாத்மாவாக தனது உள்ளங்களில் ஈட்டிருக்கும் முழுமுதற் கடல் அருளினால் மற்றொரு உடலை இருந்து பெறுவதற்குரிய வாய்ப்பினை வந்து அவன் பெறுகின்றான். சர்வசாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம். இது நம்ம போன தேசிய ஸ்லோகத்திலையுமே இது படித்தோம் இல்லையா? சோ அவருடைய கருணை இல்லாம நம்மளால எதையுமே இங்க செயல்படுத்த முடியாது. ஈஸ்வர சர்வபூதானாம் கட்டுப்படுத்துபவர் இல்லையா? சர்வபூதானாம் அனைத்துமே. ஹிருதயஸ்தே அர்ஜுன திஷ்டதி, யாருடைய நம்முடைய ஹிருதயங்கள்ல தான் அவர் வந்து வீற்றிருக்கார். பிராமயம் சர்வபூதானி எந்திராரூடான மாயையா இல்லையா? அதாவது
உருவாக்கப்பட்டுள்ள உயிர்கள் அனைவரும் அவரே இயக்குகின்றார். பிரமாயன் சர்வபூதான், பிரமாயன் செயல்படுத்துறது. ஓகே, சர்வபூதானி அனைத்து உயிர் வாழிகளையும் யந்திராரூடானி மாயையா, நானே அதையெல்லாம் இயக்குகின்றேன் என்று பகவானே சொல்றார். இது பகவத்கீதையில 18.61 இல்லையா? இப்ப நாம என்ன பண்றோம்? உடல் தளத்துல இருந்து நான் அந்தணன், நான் சத்திரியன், நான் வைசியன், நான் சூத்ரன் இல்லையா, நான் இந்தியன், நான் அமெரிக்கன், இப்படி எல்லாம் நம்ம வேறுபாடு காண்கின்றோம் இல்லையா? இது எல்லாமே பௌதிக தளம். இதனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஆனா நாம எந்த மாதிரி ஐடென்டிபிகேஷன் எடுத்துன்னு வரணும், நாம் எந்த குணாதிசையின் அடிப்படையில நாம் செயல்படுகின்றோம் என்ற அந்த ஐடென்டிபிகேஷன் நாம போகணும். இந்த ஜீவன் சத்துவகுணத்தோடு இணைந்திருக்கா, ரஜோகுணத்தோடு இணைந்திருக்கா, தமஸ்குணத்தோடு இணைந்திருக்கின்றாரு என்பதை புரிந்து கொண்டு நாம செயல்படணும். ஓகே, அதுதான் உண்மையான ஒரு நிலை. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி இது நிற்கும் பொழுது இல்லையா, ஆவதினாலோ எந்தவித பெருமையுமே கிடையாது இல்லையா? ஆனா பரத கண்டத்துல பிறந்தவங்களுக்கான பெருமை உண்டு. அப்படின்னா கிடைத்திருக்கிற பிறவி நம்ம மனித பிறவி, அதுவுமே பரத கண்டத்துல கிடைச்சா பகவானத்துல போறதுக்கான வாய்ப்பு நமக்கு மிக அருகில் இருக்கின்றது என்று பொருள். ஏன்னா நம்முடைய கலாச்சாரத்திலே நாம கூறி போனோம். அதை ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஃபாலோ பண்ணி அந்த ஆஸ்டாரிட்டிஸை நம்ம பக்குவமான முறையில இறைவனை திருவத்துல போய் சேர்ந்துருவோம். இவை அனைத்தும் இயற்கை குணங்களின் கீழ் உள்ள அழியும் தன்மை கருத்துக்களை இல்லையா? அதாவது நாம இந்த மாதிரியான உடல் தளத்துல செயல்பட்டோம்னா அதெல்லாமே வேஸ்ட் ஆனது. யதானுமி யதே சித்தம் உபைர் இந்திரியே ஹிதை ஏவம் பிராக் தேகஜம் கர்ம லக்ஷயதே சித்த விருத்திபி. ஒருவன் உயிரின் மனநிலை அல்லது உணர்வு நிலையினை அறிவுலன், அதாவது அறிந்து கொள்ளுறது, அதாவது தாட் ப்ராசஸ்ல இல்லையா, அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறது, கேட்டு தெரிஞ்சுக்கிறது, பார்த்து தெரிஞ்சுக்கிறது, இப்படி செய்புலன் செயல்களால் ஒர்க்கிங் சென்சஸ் இல்லையா. ஒண்ணு ஞானம், இன்னொன்னு அதாவது செயல்படும். அதான் ஞானேந்திரியங்கள் மற்றும் கர்மேந்திரியங்கள் இருவகை புலன்களினால் அறிந்து கொள்ளலாம். அது போல ஒரு மனிதனின் மனநிலை அல்லது அவனது உணர்வு நிலையினால் அவன் தனது முற்பிறவி நிலையினை அறிந்து கொள்ளலாம். ஸோ நமக்கு நம்முடைய உணர்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அது செயல்படும் விதம் எவ்வாறு என்பதை ஒருவன் தன்னை பற்றி அவன் ஆராய தொடங்கினால் அவன் அடுத்த பிறவி, அதாவது முற்பிறவி நிலையை அறிந்து கொள்ள அதாவது தனது முற்பிறவி நிலையினை அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. முன்ன பிறவில நாம் என்ன பண்ணியிருப்போன்றதை சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் பிறக்கும் பொழுது சத்துவகுணத்துல இருந்தாங்கனாக்கா இல்லையா, அவங்களுடைய செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களுடைய நன்மைக்காக ஆனதால் அந்த குணாதிசயம் அவங்க கிட்ட மேன்மையா இருக்குன்னா அடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட், அடுத்தவங்களுக்கு அதாவது அந்த வர்ணாஸ் தர்மம் பிரகாரம் அவனுடைய செயல்கள் இருந்தால் என்றால் அவன் முற்பிறவியில் சத்துவகுணத்திலிருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பான். இதே ரஜோகுணத்துல செயல்பாடுகள் இருந்தா ரஜோகுணத்தின் தன்மை அத்தகைய செயல்களில் அவன் ஈடுபட்டிருப்பான். தமஸ் குணத்துல இருந்தா முந்தைய ஜென்மத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் தமஸ் குணத்துல செயல்பட்டிருப்பான். இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். மனமே முகத்தின் கண்ணாடி இல்லையா. நமக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது செயல்படும் திறன் நம்ம ஒருத்தரால மட்டும் தான் புரிஞ்சுக்க முடியும். நான் எந்த அளவுக்கு நாணயமானவன் இல்லையா, நான் எந்த அளவுக்கு பொய் பேசாம இருக்கேன், நான் எந்த அளவுக்கு இறை தொண்டுல இருந்திருக்கேன், நான் எந்த அளவுக்கு பௌதிக தளத்திலிருந்து செயல்பட்டிருக்கேன், நான் எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு மரியாதைகளை கொடுத்துருக்கேன், எந்த அளவுக்கு நான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வரவங்களை உபசரணை பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்முடைய ஆழ் மனசுல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா. ஒருவன் கோபமுற்றால் அக்கோபம் அவன் மனதில் வெளிப்படுகிறது. இது பிராக்டிக்கலா வெளியில பார்க்கணும். இது போல் மனதின் பல்வேறு நிலைகள் இவ்வாறு பருவுடலின் செயல்கள் மனநிலையின் எதிர் செயல்கள் என்று, அதாவது ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிரதிபலிக்கிறது. ஸோ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அதை தான் நம்ம வெளிப்படுத்தும். இப்போ நம்ம நடிக்கலாம் முடியாது ரொம்ப காலம். நடிப்பு என்பது ஒரு சனம்தான் இருக்கும். ஆனா இயற்கை மட்டும்தான் எப்பவுமே வெளிப்படுத்திது, தானாகவே வெளியே வந்து நினைத்தல், உணர்தல், விரும்புதல், அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்டு வில்லிங், இது போன்ற மனதின் செயல்களாகும். மனதில் விருப்பம் பகுதியே உடலின் செயல்களின் மூலம் வெளிப்படுகிறது இல்லையா. மனசுல என்ன விருப்பம் கொள்றோமோ அது இந்த புலன்கள் மூலமா நாம அதை செயல்படுத்தி காட்டுகின்றோம். இதனால் உடல் மற்றும் புலன்களின் செயல்களினால் நம்ம மனதின் நிலையினை அறிந்து கொள்ள முடியும். எஸ், பாடிலி பிளாட்ஃபார்ம்லையும் அடுத்து இந்த அதாவது சென்சஸ் அதில் செயல்படும் தன்மையும் வைத்தே நம்ம எந்த குணாதிசயத்துல இருக்கோன்றது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். மனதின் நிலையானது முன்பிருந்த உடல் செய்த முந்தைய செயல்களின் பாதிக்கப்படுகிறது. எஸ்,
அதாவது அந்த கர்ம பலன்கள் பிராரப்த நிலையில வந்து விழுந்தா அதனால நமக்கு பாதிப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. ஒரு குறிப்பிட்ட புலனுடன் மனம் இணையும் பொழுது அது தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட வழியில் வந்து செயற்படுகிறது. 100% இல்லையா? நம்ம எப்படி அப்ரோச் பண்றோமோ அதே மாதிரிதான் செயல்படும் திறன். நம்ம கோவமா கத்தினா அவங்க கண்டிப்பா செய்ய மாட்டாங்க இல்லையா? அதே அன்பு கொண்டு சொன்னா அந்த செயல் வந்து 100% வந்து செய்து முடிக்கும். இதெல்லாமே நம்ம பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ல நம்ம இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு குறிப்பிட்ட புலனுடன் மனம் இணையும் போது அது உடனடியாக ஒரு குறிப்பிட்ட வழியில் செல்லுகிறது இல்லையா? நம்ம உயர்வான எண்ணங்கள் இருந்தா அதற்கேற்ற செயல்பாடுகளுக்கு நாம செல்வோம். அதே தாழ்வான எண்ணங்களா இருந்தா தாழ்வான அந்த நிலைக்கு நாம கண்டிப்பாக செல்வோம். மேலும் சான்றாக மனதில் கோபம் சண்டையாக வெளிப்படுகிறது இல்லையா? கோபம் வரும். அது கால்களின் வழியே வெளிப்படுத்தும் பொழுது உதயாகிறது இல்லையா? கோபம் வந்தா மிதிக்கிறாங்க இல்லையா? கையில அடிக்கிறாங்க. அந்த மாதிரி சில பேர் வாயிலே வந்து பேசி அவங்க மனசை வந்து எப்படி அடிச்சா கூட வலியை தாங்கிடலாம். அதை விட மோசமாக ஹிருதய வலியை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இதெல்லாமே மனதினுடைய செயல்படும் தன்மை, அதாவது திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங், இந்த ஒரு செயல்களால் அது இந்த மாதிரியான குவாலிட்டிஸை வந்து நாம எக்ஸிபிட் பண்றோம் இல்லையா? தன்மைகளை வந்து நாம வெளிப்படுத்துறோம் முக்கியமா. மேலும் அது கால்கள் வழியே வெளிப்படும் போது உதயாது. மனதின் நுண்ணிய செயல்கள் மற்றும் புலன்களின் மூலம் இவ்வாறு வெளிப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனது மனமும் கூட இவ்வழியே தான் செல்லுகிறது இல்லையா? வெளிப்படுகிறது, தெரிகிறது. செயல்படும் விதமே அதுதான். ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நாக்கு ஓதுகிறது இல்லையா? மெய் மறந்த நிலையில் நீங்க பஜன்ஸ் பண்ணும்பொழுது இல்லையா? கோயில்ல வந்து ஆரத்திகள் நடக்கும் பொழுது நம்மளே அறியாம நம்ம கைகளை தட்டுவோம், கால்கள் நடக்க வண்ணம் இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. உணர்வு, அதாவது பக்தியில வந்து நாம முழுமையா திளைத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த நடனம், பாட்டுல ஈடுபடுறது எல்லாமே வந்து தானா வந்து. அஷ்ட சாத்விக விகாரம். அஷ்ட அப்படின்னா 8, சாத்விக விகாரம் அப்படின்னா அதாவது மனநிலையின், அதாவது சாத்விக அப்படின்னாலே சத்துவம் இல்லையா? குணமாக மாறுதல், விகாரம் சேஞ்ச் ஆகிறது. ஓகே, அல்லது சில நேரங்களில் உன்னத மெய்மறந்த நிலைக்கு வந்து மாறுதல் பெறுவது என்பதாகும். இந்த மாதிரி அனாலிசிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அதை புரிஞ்சு கொள்றதுக்கான முயற்சி கிடைக்கும். அடுத்து நானும் பூதம் சானேன தேஹேன அதிருஷ்டம் அஸ்ருதம் கதாச்சித் உபலப்யதே யத் ரூபம் யாத்ருக் ஆத்மனி. சில நேரங்களில் நாம் திடீரென்று இப்போது இருக்கும் நமது உடலினால் உணரப்படாத, கேட்கப்படாத, பார்க்கப்படாத ஏதோ ஒன்றினை அனுபவித்திருக்கோம் ஏன் நம்மளே அறியாம. ஃபார் எக்ஸாம்பிள் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் உபாதைகள் உள்ள போயிட்டே இருந்தாலும் வெளிப்புறத்துல நம்ம வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஆனா அது எக்ஸ்ட்ரீமான பிறகுதான் நம்ம போய் we will lie on the bed. ஆனா ஆரம்ப கட்டத்துல வந்து நாம கவனிக்கிறது கிடையாது. இதுல 2 வகையுமே உண்டு. ஒன்று எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருக்கக்கூடிய ஒன்று, இன்னொன்னு ப்ராப்ளத்தோட இருக்கக்கூடிய ஒன்று இல்லையா? உடல் உபாதைகள். அது ஒன்றும் உணர முடியாமல் உபாதைகளோடு இருப்பாங்க, ஆனா உணர முடிஞ்சிருக்காது. இன்னொன்று வந்து உணரப்பட்டதா இருக்கும், ஆனால் அவங்க வந்து அதுக்கான தேவைகளை வந்து அவங்க முன்னாடியே கவனிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து நெக்லெக்டட் இல்லையா? திடீர்னு நம்ம என்ன நினைப்போம், நமது உடலினால் உணரப்படாத, கேட்கப்படாத, பார்க்கப்படாத ஏதோ ஒன்றினை வந்து அனுபவிக்கிறோம். ஸோ சில நேரங்களில் அவற்றை நமது கனவுகளில் காண்கின்றோம். இப்போ கனவை பத்தி ரொம்ப அழகான ஒரு பொருளை கொடுத்திருக்காரு இல்லையா? நாம் எதெல்லாம் கனவு வந்தா இதனுடைய எதனால் இப்படிப்பட்ட கனவு, நம்ம நிறைய கனவுகள் காண்றோம். ஒண்ணு வந்து நம்ம யாரை பத்தி அதிகமா நினைக்கிறோமோ அவங்களும் நம்ம கனவுல வர்றது இல்லையா? தட் இஸ் இந்த யுக வாழ்க்கையில. நெக்ஸ்ட் வந்து இது வரைக்குமே நாம அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு இருந்திருக்க மாட்டோம். ஆனா ஒரு பெரிய அதாவது ஒரு சினிமா மாதிரி நமக்கு ஒரு ட்ரெய்லர் போயிருக்கும் அப்படின்னா அது முந்தைய ஜென்மத்துல நாம இருந்த அந்த தொடர்பினாலும் வரக்கூடிய ஒன்றுதான் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. கனவுகளில் நாம் சில நேரம் காண்பவை நாம் இதற்கு முன்பு அறியாத ஒரு செய்தியாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் நாம வந்து நம் வாழ்க்கையில கடந்து வந்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்டது நாம கனவு காணும் போது சில நேரங்களில் கனவில் நாம் வானில் பறப்பது போல் இருக்கும் இல்லையா? ஆயினும் இதற்கு முன்பு நாம பறந்தது கிடையாது. இல்ல மனிதர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. நாம் நமது முற்பிறவில் நாம் தேவனாகவோ அல்லது விண்வெளி வீரனாகவோ வாழ்ந்து வானில் பறந்திருக்கிறோம் என்பதை வந்து இதன் உட்பொருள் என்று ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்ம முந்தைய ஜென்மத்துல இருந்திருப்போம்,
அதனுடைய விளைவு தான் நமக்கு ஒன்றின் மீது ஒரு பற்றுதல் வந்து ஏற்படுத்துறது. அதை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். தட் இஸ் ஹவ் த கேரி ஃபார்வர்ட். அந்த மனசுல இருக்கிறது வந்து இன்னொரு உடலுக்கு வரும்பொழுது அது எடுத்துட்டு வரும்போது எஸ் அதனுடைய எக்ஸிகியூஷன் பேஸ் தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஸோ அதாவது ஒரு மனதிலிருந்து இன்னொரு மனதிற்கு எவ்வாறு எடுத்து செல்கிறோம் என்பதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நமது அடிமனதில் இந்த எண்ணம் புதைந்து இருக்கிறது. அதனால் அது திடீரென்று தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறது. ஆழ் மனசுல இருக்கக்கூடிய ஒன்று சடனா எப்பவுமே வெளியில வரும். இது ஆழத்தில் உள்ள நீர் கொந்தளிப்புக்கேற்ப வந்து நீர்க்குமிழிகளாக தோன்றுவதற்கு ஒப்பாகும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து பாயில், எஸ்பெஷலி சால்ட் வாட்டர் நீங்கள் பாயில் பண்ணும்போது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஃபார்ம் ஆயிருக்கும். அதுக்கு மேலே வந்து நீர் குமிழிகள் கூட வந்து ஃபார்ம் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ ஓகே, அது எல்லாமே உள்ளுக்குள்ள இருந்தது. ஒரு காலகட்டம் வரும்போது அது வெளியில வரும். அது போலதான் இந்த மனசனுடைய செயல்படும் தன்மை கூட. சில நேரங்களில் நாம் கனவில் முற்றிலும் புதிய இடங்களுக்கெல்லாம் செல்வது போல இருக்கும் இல்லையா? அது நமது முற்பிறவின் அனுபவத்திற்கு இது சிறந்த உதாரணமாகும். அது கனவுல வருதுன்னா அது முந்தைய ஜென்மத்துல நாம கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிருப்போம். நமது முற்பிறப்பின் அனுபவத்திற்கு இந்த எண்ணம் நமது அடிமனையில் பாதுகாக்கப்படுகிறது இல்லையா? ஆழ் மனசுல இது வந்து ரொம்ப ஸ்டோர் ஆகியிருக்கும். மேலும் இதுவே நமது கனவில் அல்லது சிந்தனையில் வெளிப்படுத்துகிறது. இதனால் மனம் என்பது நமது முந்தைய பிறவிகளின் அனுபவங்களையும் சிந்தனைகளையும் பாதுகாத்து வைத்திருக்கும் சேமிப்பு கிடக்காகும். இதுதான் டெஃபினேஷன் ஆஃப் த மைண்ட். அதாவது மனசுக்குள்ள என்ன இருக்கும்னாக்கா முந்தைய ஜென்மத்தினுடைய நிகழ்வுகள் எல்லாமே அதுல அடங்கி இருக்கும்ன்றத வந்து இந்த பொருளுரையிலிருந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இந்த எண்ணம் இதனால் மனம் என்பது நமது முந்தைய அனுபவ இவ்வாறு நமது முற்பிறப்பிக்கும் இப்பிறப்புக்கு இடையில இப்பிறப்புக்கும் அடுத்த பிறவிக்கு இல்லையா? ஆல்ரெடி ஒரு பிறவியை முடிச்சுட்டு நம்ம இந்த பிறவிக்கு வந்திருக்கோம். இந்த பிறவி முடிச்சுட்டு அடுத்த பிறவிக்கு நாம் போகணும்ன்ற விதி இருந்தா அதுக்கும் நாம செல்ல வேண்டியதுதான். இந்த இடைப்பட்ட காலம்தான் வந்து சங்கிலி தொடர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருந்து கொண்டே இருக்கிறது இல்ல? அந்த இணைப்பு வந்து எப்பவுமே இருக்கும். சோ இந்த சிந்தனைகள் எல்லாமே இந்த மனது என்பது சேமிப்பு கிடங்கு அப்படின்னா நம்ம அதாவது எப்படி நெற்களஞ்சியம் மாதிரி நம்முடைய செயல்படும் விளைவுகள் அதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே அதுக்குள்ளதான் இருக்கும். ஸோ மேலும் இவ்வாறு இதுவும் சில நேரங்கள் நாம் ஒருவரை பிறர் கவிஞர் என்றும் பிறர் விஞ்ஞானி என்றும் பிறர் பக்தர் என்றும் சொல்றோம் இல்லையா? அதாவது ஒரு பர்டிகுலர் டாபிக் வந்து சுலபமா புரிஞ்சுட்டு அந்த व्यक्ति வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டா இருக்காங்கன்னா அது முந்தைய பிறவில அவங்க ஆற்றிருக்கக்கூடிய அந்த செயல்கள், அதாவது மரணிக்கும் தருவாயில என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆகிறது வேற, மற்றும் வந்து நம்ம நமக்கான இந்த வரங்கள் இதெல்லாமே வர்றது எல்லாமே வேறு இல்லையா? நமக்குன்னு கொடுத்துருக்கக்கூடிய பெனிடிக்ஷன்ஸ் இல்லையா? இதெல்லாமே வேறு நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு. ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னாக்கா, அதாவது சில நேரங்களில் நாம் ஒருவரை பிறவி கவிஞர் இல்லையா? அதாவது சில பேர் ஒரு செயல் எடுத்துட்டாங்கன்னா அவங்க பர்ஃபெக்டா பண்ணிருப்பாங்க, சின்ன வயசுலயே பண்ணுவாங்க அப்படின்னா அது முந்தைய ஜென்மத்தினுடைய தொடர்ச்சி. முந்தைய ஜென்மத்திலயுமே அதை தான் பண்ணியிருப்பாங்க, அதுல வந்து பக்குவம் அடைஞ்சிருப்பாங்க. அது வந்து இப்போ வந்து இந்த ஜென்மத்திலுமே அதை வந்து உபயோகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவாங்க. பக்தர் என்றும் சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணரை தொடர்ந்து சிந்திக்கணும். இந்த பிறவில் அட்லீஸ்ட் நம்ம இறைவனை சிந்திக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை எடுத்துக்கணும். சவை மனக கிருஷ்ண பதார விந்தையோ, அதாவது நாம் நிச்சயம் நமது மரணத்திற்கு பிறகு கடவுளின் இருப்பிடத்தில் இடம் பெறுவோம். எவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்ம பிரபுபாதர் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வாசிச்சு நம்ம புரிஞ்சுண்டு இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்ம வரும்பொழுது கண்டிப்பா கிருஷ்ண உணர்வு என்னக்கூடிய அந்த நிலையில வந்து நம்முடைய பிறவி என்பது இருக்கும். அது நமது அடுத்த பிறவியில் தொடர்ந்து வரும் என்று பகவத்கீதை வந்து சொல்கிறது இல்லையா? பிராப்திய புண்ணியகிருதம் லோகான் சிஷ்வா சாஸ்வதீமாய் சமாக சுஷீனாம் ஸ்ரீமதாம் ஏஹே யோகோ பிரஷ்டோ பிரஜாயதே இல்லையா? ஸோ வெற்றி பெற்ற யோகி அநேக வருடங்கள் புண்ணிய உயிர்கள் வாழும் உலகில் வாழ்ந்து நடுத்தர குடும்பத்தில் அல்லது செல்வந்தர் வீட்டில் வந்து அவனுடைய ஸ்தானம் எதனா யோகத்துல வந்து முழுமை அடைந்தவன் இறைவன் என்று திருப்பாதைகளை சேர்ந்தவன். கிருஷ்ணருக்கான தியான நெறிகளை நாம் கடுமையாக பின்பற்றினால், அதாவது ஸ்ட்ராங்கா யுக்த வைராகியத்தோடு நாம் அதை செயல்படுத்தினால் வந்து நமது அடுத்த பிறவில் கிருஷ்ண லோகம் அல்லது புலோகம் என்பதில் பிருந்தாவனத்தில் வந்து பிறப்போம் என்பது உறுதி.
ஓகே, ஸோ திஸ் ஹவ் நம்ம வந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கணும். ஸோ அப்படின்னு நம்ம எண்ணங்கள் எல்லாமே இறைவனை மையமாக வைத்து நம்முடைய கடமைகளை நாம ஆற்றுவதற்கு நாம முயற்சி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபிய பதீதனாம் பாவனே வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. கிருஷ்ண மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஸ்டாப் பண்ணிடுங்களேன், மறந்து போய் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஆல் ஃபார் ஜாயினிங். தேங்க்யூ ஆல் ஃபார் கம்மிங் ஃபார் த செஷன். ஓகே, மார்னிங் கிளாஸஸ் இருக்கும், ஆனா நீண்ட நேரம் எடுத்துக்க வேண்டாம். ஒரு ஸ்லோகம் ஏதோ படிச்சுட்டு நாம ஓகே. அதனால கிளாஸஸ் நீங்க வந்து அட்லீஸ்ட் நீங்க ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்க முடியலனாலும் காதல போட்டு கேட்டு இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டை ஓகே. எப்போன்னா திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அந்த 2 நாள் மட்டும். இன்னும் சில பேர் திங்கக்கிழமை கொண்டாடுறாங்க, சில பேர் வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டாடுறாங்க. நீங்க அந்த யூடியூப்